ஹாய் ஹலோ வணக்கம் மக்களை. இப்போ நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னா, நம்ம அண்ணனூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க, எல்லாரும் எதிர்பார்க்குற சைஸ் மட்டும் இல்லாமல் எல்லாரும் எதிர்பார்க்குற ஃபேஸிங்கில் தாங்க அமைஞ்சிருக்கு. கம்ப்ளீட்டாக முழுக்க ஒரு ரெசிடென்ஷியல் ஜோனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவில் பார்க்குறீங்களே, இந்த கார்னர் இடம் தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடத்தோட அளவு பார்த்திங்கன்னா ஃப்ரண்டேஜ் 60, நீள 40, ஒரு நார்த் ஈஸ்ட் கார்னராக அமைஞ்சிருக்கு. யாராவது இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு அரை கிரவுண்டுக்கு இடலாம் தாராளமாக கொடுத்தலாம். எல்லாரும் எதிர்பார்க்குற சைஸில், அதாவது 30க்கு 40 30க்கு 40ன்னு 2 பிளாட்டாக கூட பக்காவாக சப்டிவிஷன் பண்ணி பக்காவாக க்ளீன் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த இடத்தோட ஸ்பெஷல் ஃபீச்சர்னு சொல்ல போனால், இந்த இடத்துல கம்ப்ளீட்டாக முழுக்க ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரைனேஜ் சிஸ்டம்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மெட்ரோ வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. ஒவ்வொரு வீடும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இண்டிவிஜுவல் வீடு தாங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு கேப்சர் பண்ணி காமிச்சிருமா பாருங்கள். எல்லாமே பங்களா டைப்ஸ், எல்லாமே இண்டிவிஜுவல் வீடு. எல்லா வீட்டுக்கும் ட்ரைனேஜ் கனெக்ஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க, மெட்ரோ கனெக்ஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்த் ஈஸ்ட் கார்னராக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் எதிர்பார்க்குற சைஸு 30-40 பெர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணி சப்டிவிஷன் பண்ணி கொடுத்துலாங்க. அந்த மாதிரி தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 5500 per ஸ்கொயர் ஃபீட் சொல்கிறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிளும் உண்டுங்க. பொதுவாகவே ரயில்வே ஸ்டேஷன் நியர்பை இடம் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடம் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா முழுக்க இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்காக தாங்க. ஒரு நார்த் ஈஸ்ட் கார்னர் ப்ராப்பர்ட்டி. எல்லாரும் எதிர்பார்க்குற சைஸ் 30-40. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸ், கோவர்க்கர்ஸ், கலீக்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். டெஃபினட்டாக யாருக்காவது ஒருத்தருக்காவது கண்டிப்பாக இந்த வீடியோ பயன்படும் நினைக்கிறேன். ஸ்லைடில் இருக்க நம்பரை கால் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு நன்றி, வணக்கம், தேங்க்யூ.